ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல் மம்மிஸ் கிச்சன் 360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து களிங்க. வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். உளுந்து களி ரெண்டு மெத்தடில் செய்யலாம். இப்போ நான் உளுந்தை ஊற வச்சு செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 பவுல் அளவு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆல்ரெடி நான் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போது 100 கிராம் நம்ம உளுந்து எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு நம்மளுக்கு பச்சை அரிசி தேவைப்படும். அந்த பச்சை அரிசியும் நம்ம உளுந்து ஊற வைக்கும் போதே அதையும் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கணும். அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, நெய், நல்லெண்ணெய், தேங்காய் பால் நல்லா தேங்காய் நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கெட்டியாக தான் எடுத்து வைக்கணுன்றதும் கிடையாது. நம்ம தண்ணியாக கூட பால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை மூடி அளவு தேங்காவை எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்றதையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் உளுந்தையும் அரிசியும் பச்சரிசியும் ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக இதே மாதிரி நீங்களும் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருப்பு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெள்ளை உளுந்தை விட இந்த தோலோடு இருக்க கருப்பு உளுந்து தான் நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது. அதனால் நான் அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த உளுந்துக்களி குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. பெண்களுக்குமே இந்த மாதப்போக்கு, இடுப்பு வலி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்றதையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு பெரிய தவாவாக எடுத்துக்குங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இந்த உளுந்து வேக வேக உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும், எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் நான் நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இப்போது நான் அரைச்சி வச்சுருந்தேன் அந்த உளுந்து பச்சரிசி போட்டு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை இதில் ஊற்ற போகிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி விடுங்க. இப்போ நல்லா இதை கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இதை கண்டிப்பாக நம்ம ஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் விடாமல். ஏன்னா இது கட்டி கட்டியாக ஆகிறதுக்கு சான்ஸ் ஆகிடும். அதனால் நம்ம நல்லா இதை விடாமல் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்லே வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் அடி பிடிக்காது, கட்டியாகவும் ஆகாது. உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி கிடைச்சதும் பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். ஓரளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கிடைச்சோடனே கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அளவு உப்பை ஆட் பண்ணிக்கிங்க, சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு தான். இன்னும் நம்ம இதில் சர்க்கரையும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துடலாம். போட்டு நல்லா திரும்பவும் கிளறிட்டே இருக்கணும். கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறணும். பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டியாகிடுச்சு களி. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க.
அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் கெட்டியாகட்டும். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் நெய்யையும் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஒரு சூப்பரான உளுத்தங்களி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இடுப்பு வலி உடம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனோட கிளிக் கொடுத்துருங்க. தேங்க்யூ வியூவர்ஸ்.